ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஐஸ்ரா ரேசிங் பிஜன் சேனல். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புறாக்களுக்கு வந்து தம் உடையிறதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த தம் உடையக்கூடிய விஷயத்துக்கு வந்து என்ன மெட்டீரியல் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோன்றத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வகந்தா திரிபலாசுரணம். இந்த ரெண்டு விஷயம், அஸ்வகந்தா திரிபலாசுரணம், இது வந்து எல்லா விதமான நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த அஸ்வகந்தா திரிபலாசுரணம் வந்து எப்படி யூஸ் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர்க்கடலை. நீங்க வேற எந்த தீனிலையும் இதை மிக்ஸ் பண்ண வேண்டாம். தயவு செய்து சொல்றேன், எந்த தீனிலையும் இந்த மருந்து மிக்ஸ் பண்ண வேண்டாம். குறிப்பா இதை வந்து இந்த அஸ்வகந்தா திரிபலாசுரணம் எத்தனை கிலோ வேர்க்கடலைக்கு எவ்வளோ கிராம் எவ்வளோ எம்எல் வந்து நம்ம கலக்கணுன்றது நமக்கு தெரியணும். ஒரு கிலோக்கு அஸ்வகந்தா வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கிலோ வேர்க்கடலைக்கு அஸ்வகந்தா 3 ml கலக்கணும். திரிபலாசுரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 கிராம் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவுடராகவும் கிடைக்கும், லிக்விடாகவும் கிடைக்கும். ரெண்டுமே பவுடராகவும் கிடைக்குது, ரெண்டுமே லிக்விடாகவும் கிடைக்குது. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, அஸ்வகந்தா வந்து நீங்கள் பவுடரா வாங்கிக்கோங்க, திரிபலாசுரணத்தை வந்து லிக்விடா வாங்கிக்கோங்க. இல்லை அஸ்வகந்தாவை லிக்விடா வாங்கிக்கோங்க, திரிபலாசுரணத்தை பவுடரா. ஒரு லிக்விட் ஒரு பவுடரா, எது இந்த கண்டென்ட்டை வந்து ஒரு லிக்விட் ஒரு பவுடரா வந்து மாற்றி வாங்கிக்கலாம். ரெண்டுமே பவுடரா வாங்கி இது பண்ணீங்கன்னா கசப்பு தன்மை அதிகமா இருக்கும், புறா சரியா எடுக்காது. அப்படி புறா வந்து சரியா எடுக்கல, ஒரு ஃபர்ஸ்ட் டைம்ல வந்து எடுத்துரும், எல்லா தீனியும் சாப்பிட்டுடும். சாப்பிட்டுடுச்சுன்னா புறா வந்து என்ன பண்ணணும்னா சுக்கால விழுந்துரும். மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு லிக்யூடு ஒரு பவுடர் வேணும், சரிங்களா? இதை எடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, வேர்க்கடலையை வாங்கிட்டு வந்துட்டீங்க. ஒரு கிலோக்கு நீங்க வந்துட்டு 3 ml 3 கிராம், 3 ml 3 கிராம் இந்த ரேஷியோவில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். வந்து நம்ம இப்போ 5 கிராம் வந்து எடுக்கிறதுனால எடுக்கலாம், பட் புறா வந்து சிக்காயிடும், அதனால அது வேணாம். 3 ml 3 mlன்னு நம்ம எடுத்துக்குவோம். 3 ml 3 கிராம் அந்த ரேஞ்சில் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இதை வந்து என்ன பண்ண போறோம்னா, தண்ணி எதுவுமே மிக்ஸ் பண்ணாம அந்த தீனியில இந்த லிக்யூடு இந்த பவுடரை போட்டு ஃபர்ஸ்ட் டைலூட் பண்ணிட்டு தீனியை போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணிட்டு அந்த தீனி கொண்டு போய் வெயில்லையோ நல்ல காத்து படக்கூடிய இடத்துலயோ வைக்க கூடாது. இதை வந்து பாத்தீங்கன்னா, நம்ம ரூம் ஏதாவது ஒரு ரூம் இருக்குதுன்னா அந்த ரூம்ல ஃபேன் காத்து படலாம், சரிங்களா? அந்த ரூம்ல ஏதாவது ஒரு இடத்துல கீழே வந்து ஒரு கோணி பையை போட்டுட்டு அந்த கோணி பைக்கு மேல அந்த வேர்க்கடலையே போட்டு வைங்க, சரிங்களா? அந்த ஃபேன் காத்துல மட்டும்தான் ட்ரை ஆகணும். ஃபேன் காத்துல ட்ரை ஆகும் போது மெதுவா படிப்படியா தான் ட்ரை ஆகும். அந்த வேர்க்கடலையில இந்த மெடிசன் ஆனது நல்லா ஊறி அந்த மெடிசனை வந்து நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேர்க்கடலோட அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிச்சு அப்படின்னா நீங்க புறாக்கு வந்து கொடுக்கணும். எப்படி சார் இந்த புறாக்கு வந்து நம்ம கொடுக்க போறோம்னா, நீங்க உங்க லாஃப்ட்ல காலையில 20 கிராம் தீனி கொடுக்க போறீங்க, சாயங்காலம் 20 கிராம் தீனி கொடுக்க போறீங்க, சரிங்களா? இப்போ ஈவினிங் வந்து சப்ளிமெண்ட் கொடுக்க போறீங்க. இப்போ இதுக்கு இடைப்பட்ட கேப்ல வந்து நம்ம வேர்க்கடலை எப்படி நம்ம வந்து கொடுக்கறது, எப்படி நம்ம வந்து லோட் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஆஃப்டர்நூன்ல 1 to 2 இருக்கு பாத்தீங்களா டைம், அந்த 1 to 2ல நீங்க கொடுக்கக்கூடிய வேர்க்கடலை வந்து எப்படி தெரியுமா, அளவுதான். ஒரு புறாக்கே வந்து பாத்தீங்கன்னா மிஞ்சி போனா ஒரு 5 வேர்க்கடலை கிடைச்சா போதும். எவ்வளோ? 5 எண்ணி 5 வேர்க்கடலை கிடைத்தாலே ரொம்ப நல்லா இருக்கும், சரிங்களா? அதனால வந்து அரைப்படி வேர்க்கடலை வாரி போட்டுடக்கூடாது, இல்லை 1 கிலோ வேர்க்கடலை ஒரே ட்ரிப்ல கொட்டிடக்கூடாது. ஒரே புறா கூட வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டே இருக்காது, டெவலப்மெண்ட் இருக்காது நண்பர்களே. நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, வேர்க்கடலை ஒரு புறாக்கு 5 வேர்க்கடலை கிடைச்சா போதும், இல்லை கூடுதலா 10 வேர்க்கடலை கிடைத்தால் போதும், அவ்வளவுதான். 10 புறா இருக்குதுன்னா 10 புறாக்கு 100 வேர்க்கடலை. சார் நான் 100 வேர்க்கடலையை வந்து எப்படி நான் வந்து டெய்லி கவுண்ட் பண்ணி எடுத்துட்டு இருக்க முடியும் அப்படின்னு வந்து நீங்க நினைக்க வேண்டாம். 100 வேர்க்கடலை வந்து பாத்தீங்க அப்படின்னா எடை போட்டீங்க, ஒரு 100 வேர்க்கடலை உள்ள அளவு வந்து எடுத்து எடை போட்டீங்க அப்படின்னா தாராளமா 70 கிராம் வரும், சரிங்களா? 100 வேர்க்கடலையே கவுண்ட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா 70 கிராம் அளவுக்கு வந்து வரும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதை வந்துட்டு நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு டம்ளர் எடுத்துக்கங்க, 100 கிராம் அளவு, ஒரு டம்ளரை 100 கிராம் அளவு எடுத்து வேர்க்கடலையே 100 கிராம் வேர்க்கடலையே ஒரு டம்ளர்ல போட்டு பாருங்க, கரெக்டா இருக்கா? 100 கிராம் எத்தனை புறாக்கு வந்து போட போறீங்க 100 கிராம் வேர்க்கடலையே அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 20 புறாக்கு போடணும். 100 கிராம் வேர்க்கடலையை 20 புறாக்கு போடணும்.
தின்ற புறா தின்னும், தின்னாத புறா இருக்காது. இன்னைக்கு ஏமாந்துச்சுன்னா மறுநாள் அது தின்னும். சரிங்களா? இப்படி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு புறாக்கு ஒரு விதமா தான் அது கிடைக்கும். ஒரு நாளைக்கு 5 வேர்க்கடலை கிடைக்கும், ஒரு நாள் 2 கிடைக்கும், ஒரு நாள் சுத்தமாவே கிடைக்காது. இப்படி இருக்கும் நண்பர்களே. இப்படி இருந்து தொடர்ந்து அது படிப்படியா நீங்க கொடுத்துட்டு வந்தீங்கன்னா, இந்த கேப்ல வந்து என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இதை சாப்பிட்றதுனால அந்த புறா வந்து பாத்தீங்க காலையில ஃப்ளை பண்ணும்போது ரக்கையை தொங்க போடாது, வாயை கவுளி அடிக்காது. புறா வந்து வாழை ஒரு மாதிரி தொங்க போட்டு ரக்கையை தொங்க போட்டு அப்படி டல்லா அப்படியே கூனி குறுகுன மாதிரி ஆகாது. அடுத்து புறா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் அது எப்படி பறக்குதுன்னு தெரியாது. பட் உங்ககிட்ட புறா வந்து பாத்தீங்கன்னா தாராளமா ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஃபர்ஸ்ட் நாள் 20 நிமிஷம்னா, 2வது நாள் அரை மணி நேரம், 3வது நாள் அதே அரை மணி நேரம், 4வது நாள் கொஞ்சம் நீங்க அப்படி உக்காந்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கூடுதலா பறக்கும். 10 நாளைக்குள்ள உங்க புறா வந்து பாத்தீங்க அப்படின்னா 1.5 மணி நேரம் பறக்கும். இல்ல உக்காந்து லாஃப்ட் மேல உக்காந்து நீங்க புறாவை கொஞ்சம் களைச்சு விட்டீங்க அப்படின்னா எங்கேயுமே உட்காராம உங்க புறாக்கு வந்து 2.5 மணி நேரம் கம்ப்ளீட்டா புறா பறக்கும். லாங் டிராவல் போக ஆரம்பிக்கும் நண்பர்களே. இதை மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க புறா வந்து வீட்டை சுத்தி பறக்கிறத விட உங்க புறா வந்து உங்க ஊரை சுத்தணும். உங்க லாஃப்ட்ல இருந்து உங்க ஊரை சுத்தி ஒரு ரவுண்ட் அடிச்சாலே குறைஞ்சது அந்த புறாக்கு 10 கிலோமீட்டர் சரௌண்டிங்கை கவர் பண்ணக்கூடிய அளவுக்கு அதுக்கு திறமை இருக்கணும்னா இப்படி கொடுங்க. அஸ்வகந்தா திரிபலாசுரணம். சரிங்களா? இந்த 2 பொருளை வாங்கி இதை தீனியில வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி வேர்க்கடலை மட்டும்தான், வேற எந்த வகையான தீனியில மிக்ஸ் பண்ண வேண்டாம். இந்த வேர்க்கடலையை மட்டும் வச்சு இது பண்ணி என்ன பண்றீங்கன்னா 3 ml 3 கிராம் 3 ml 3 கிராம் இப்படிதான் கணக்கு பண்ணணும். இப்படி வந்து தொடர்ந்து மதியத்துல தொடர்ந்து கொடுத்துருவாங்க. 1 மணிலிருந்து 2 மணி. நல்லா நான் வச்சு 20 புறாக்கு 100 கிராம் அப்படின்னா நீங்க 100 புறா வச்சுக்கிறீங்களோ நீங்க 50 புறா வச்சிருக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரேஷியோவை கால்குலேட் பண்ணிக்கோங்க. 20 புறாக்கு 100 கிராம் வேர்க்கடலை. சரிங்களா? 20 புறாக்கு 100 கிராம் வேர்க்கடலை நண்பர்களே. அப்படி போட்டாலே உங்க புறா தாராளம் 10 வேர்க்கடலை ஈஸியா கிடைக்கும். சரிங்களா? 100 கிராம்னு போடும்போது 10 வேர்க்கடலை ஈஸியா கிடைக்கும். மறக்காம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வேர்க்கடலையை வந்து போட்டு ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இதை வந்து இந்த ரேசிங் டைம்ல கொடுக்கறத விட நீங்க வந்து இப்பொழுதுல இருந்தே அதை பழக்கப்படுத்திட்டு வந்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய தானியங்கள், நான் சொல்லக்கூடிய தீனி, நீங்க வந்து இந்த பாதாம், பிஸ்தா, அக்ரூட் எல்லாம் இருக்கு இல்லையா, இதை வந்து ரேஸ் டைம்ல ட்ரைனிங் எடுக்கும்போது நீங்க கொடுத்தாலே போதும். சரிங்களா? நீங்க ட்ரைனிங் வந்து ஒரு 100 கிலோமீட்டர் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமா இதை கொடுங்க. ஆனா அதுக்கு இடையில வந்து நார்மலா நீங்க ட்ரெயின் பண்றதுக்கு, நார்மலா புறா ஃப்ளை பண்ண வைக்கிறதுக்கு, புறாவை நல்லா மசில் பில்ட் பண்ண வைக்கிறதுக்கு, ஸ்டெமினாவை ஏற்றி வைக்கிறதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வேர்க்கடலையில இந்த லிக்யூட் வந்து பாத்தீங்க அஸ்வகந்தா திரிபலாசுரணத்தை வந்து கலக்கி ஊற வச்சு அதை வச்சு நீங்க கொடுக்கும்போது என்ன செய்யும் அப்படின்னா அளவுக்கு அதிகமான ஸ்ட்ரென்த் இருக்கும். நீங்க அந்த பாட்டில் வாங்கி படிச்சாலே தெரியும் எல்லா விதமான ஸ்ட்ரென்த்தும் வந்து அதுல இருக்குது நண்பர்களே. அதை வந்து பாத்தீங்கன்னா மறக்காம நீங்க இதை தொடர்ச்சியா கொடுத்துட்டு வாங்க. இதனால வந்து உங்களுக்கு நன்மை தானே தவிர தீமை கிடையாது, கெட்ட விஷயங்கள் ஒன்றும் கிடையாது. இதுக்கும் மற்ற வந்து மெடிசனுக்கும் வந்து ஏதாவது சைடு எஃபெக்ட் ஆயிடுமா, இப்படி ஆயிடுமா, அப்படி ஆயிடுமா நீங்க யோசிக்க வேண்டாம். இதை வச்சு பண்ணி நல்லா ப்ரூவும் பண்ணியிருக்குது புறா. சரிங்களா? இதை வச்சு பண்ணோம். அதே மாதிரி நீங்க எல்லா புறாக்குமே வந்து எப்படி எடுக்கணும் என்ன பண்ணன்றதை வந்து அடுத்தடுத்த வீடியோல வந்து நான் உங்களுக்கு வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வருவேன். நம்மளுடைய ஐசரா ரேசிங் பிஜன் சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஒவ்வொரு விஷயங்களும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களா தான் வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்லுவேனே தவிர ஏதோ ஏனதான ஒரு வீடியோவை நான் ஷேர் பண்ண மாட்டேன். குறிப்பா வந்து பாருங்க, நீங்க ஒவ்வொரு டைமும் வந்து கீப் அப் பண்ணணும். கட்டாயமா காலையில புறா ஃப்ளை பண்ண வைக்கிறது 6 to 8க்குள்ள முடிச்சிருங்க. 9 to 10, அதாவது 8 to 9க்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிருங்க. ஆஃப்டர்நூன் 1 to 2 இந்த அஸ்வகந்தா திரிபலாசுரணம் கலக்கின வேர்க்கடலையை வந்து 1 மணிலிருந்து 2 மணிக்குள்ள முடிச்சிருங்க. ஈவினிங் 4 to 5 டின்னரை முடிச்சிருங்க. இந்த 3 விஷயத்த வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. காலையில ஃப்ளை பண்ண வச்சா போதும், ஈவினிங் ஃப்ளை பண்ண வைக்க வேண்டாம். ஈவினிங் ஃப்ளை பண்ண வைக்கிறதுனால இப்ப காலையிலேருந்து பூஸ்ட் பண்ணி வைப்பீங்க உங்க புறாவை, ஒரு பில்டு பண்ணி வைப்பீங்க. ஈவினிங் பண்றதுக்குள்ள என்ன பண்ணா சாப்பிட்ட மொத்தமே வந்து லாஸ் ஆஃப் எனர்ஜியா போயிடும், மொத்தமே லாஸ் ஆயிடும். அதனால அந்த மிஸ்டேக்கை பண்ண வேண்டாம். நீங்க வந்து ரேஸ் பண்ணும்போது உங்க புறா வந்து டே அண்ட் நைட்டுன்னு பார்க்காம பறந்து வரணும் இல்லைங்களா? அதுக்கு இப்பயே பறக்க வச்சு உங்க வீட்டு மேலேயே பறக்க வச்சு அதை ஃபுல்லா தேய்ச்சிட வேண்டாம்.
அதனால கொஞ்சம் அது உடம்புல ஸ்ட்ரென்த் விடுங்க, கொஞ்சமாவது அந்த எலும்புகளெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா வந்து திடகாத்திரமா இருக்கட்டும்ட்டு விடுங்க. தேய்ச்சி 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 மொத்தம் தேஞ்சு லூஸ் ஆயிடுச்சுன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு கதை. சரிங்களா? அதனால அந்த புறாவை காலையில ஃப்ளை பண்ண வைங்க, அதுவே போதும். ட்ரைனிங் மெத்தட் வந்து நான் கட்டாயமா உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். இப்போ ட்ரைனிங் மெத்தட் வந்து எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும்ன்றதை வந்து நான் ட்ரைனிங் மெத்தடும் கட்டாயமா உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்றேன். இந்த அசுகந்தா திரிபலா சுரணத்தை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த இப்படியே போட்டுட்டே வாங்க. நீங்க 100 கிலோமீட்டர் ட்ரைனிங் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க சப்ளிமெண்ட் கொடுங்க, பாதாம் பிஸ்தா அக்ரூட். அதுக்கு இடையில இது எதுவுமே அதுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா இது எதையுமே நீங்க கொடுக்க வேண்டாம். மறக்காம வந்து பாத்தீங்கன்னா காலையில பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டீங்க, ஃப்ளை பண்ண வைங்க, பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டீங்க. மதியம் வந்து 1 to 2க்கு வந்து அஸ்வகந்தா திரிபலா சுரணம் கலக்கின விஷயத்த வந்து கொடுக்குறீங்க வேர்க்கடலையே. ஈவினிங் 4 to 5 டின்னர் ஃபினிஷ்ட். அவ்வளவுதான். 100 கிலோமீட்டர் நீங்க ட்ரைனிங் பண்ணி முடிக்கிற வரையில இதுதான் அதுக்கு ஃபீடு. ஆஃப்டர் 100 கிலோமீட்டர் முடிச்சிட்டீங்க, அதுக்கப்புறமா தான் வந்து நீங்க சப்ளிமெண்ட்டை கொடுக்க ஆரம்பிக்கணும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா புறா வந்து அந்த மசில் எல்லாம் வந்து உடையாம அதுக்கு தேவையான எல்லாத்தையும் வந்து சேர்த்து வச்சுக்கும். சரிங்களா? மறக்காம ஃபாலோ பண்ணுங்க ஐஸ்ரா ரேசிங் பிஜன் சேனல். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் கொடுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவை இன்னும் பெட்டரா அடுத்த வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.